ஸோ இந்த எக்ஸாம்பிள் சம்மில் பார்த்தீங்கன்னா நமக்கு காஸ் இன்வர்ஸ் எக்ஸ் ப்ளஸ் காஸ் இன்வர்ஸ் ஒய் ப்ளஸ் காஸ் இன்வர்ஸ் இசட் வந்து இதை கொடுத்துருக்காங்க பையன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்ம எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் இதை வந்து காண்பிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காஸ் இன்வர்ஸ் எக்ஸை வந்து நான் ஆல்ஃபான்னு எடுத்துக்கிறேன். அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு என்னது காஸ் ஆல்ஃபா. இதே மாதிரி நம்ம காஸ் இன்வர்ஸ் ஒய்யை வந்து பீட்டான்னு எடுத்துக்கலாம். ஸோ ஒய் ஈக்குவல் டு காஸ் பீட்டா. ஸோ காஸ் இன்வர்ஸ் இசட்டை எதையும் பண்ண வேண்டாம். இப்போ நமக்கு காஸ் இன்வர்ஸ் எக்ஸ் வந்து என்னது ஆல்ஃபான்னு எடுத்துருக்கோம். ப்ளஸ் காஸ் இன்வர்ஸ் ஒய் என்னது பீட்டா. இப்போது ப்ளஸ் காஸ் இன்வர்ஸ் இசட் ஈக்குவல் டு பை. ஸோ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ஈக்குவல் டு பை மைனஸ் காஸ் இன்வர்ஸ் இசட். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், காஸ் ஏ ப்ளஸ் பி ஃபார்முலா இருக்கா, அதை வந்து ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டான்னு வச்சுக்கலாம். ஸோ காஸ் ஆல்ஃபா காஸ் பீட்டா மைனஸ் சைன் ஆல்ஃபா சைன் பீட்டா. இப்போ நம்ம இங்கே இந்த ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா இருக்குல்ல, இதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், பை மைனஸ் காஸ் இன்வர்ஸ் இசட் போடலாம். ஸோ காஸ் இன்ட்டு பை மைனஸ் காஸ் இன்வர்ஸ் இசட். இப்போது காஸ் ஆல்ஃபாவுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யலாம், எக்ஸு, காஸ் பீட்டாக்கு பதிலாக ஒய் மைனஸ், இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சைன் ஆல்ஃபா இருக்குது. ஸோ நமக்கு சைன் டீட்டா ஃபார்முலா தெரியும், ரூட் 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டா. இப்போ நமக்கு டீட்டாக்கு பதிலாக என்ன இருக்குது, ஆல்ஃபாவும் பீட்டாவும் இருக்குது. அப்போ இதை ரூட் 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர்டு ஆல்ஃபா இன்ட்டு ரூட் 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர்ட் பீட்டா. அப்போது எக்ஸ்ஒய் மைனஸ் ரூட் 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு இன்ட்டு ரூட் 1 மைனஸ் ஒய் ஸ்கொயர் காஸ் பை மைனஸ் காஸ் இன்வர்ஸ் இசட். இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஸோ இந்த காஸ் மட்டும் பாருங்களேன், இது நமக்கு காஸ் பை மைனஸ் தீட்டா, அந்த ஃபார்முலா அப்படி இருக்கு. ஸோ மைனஸ் காஸ் தீட்டா. அப்போ தீட்டாங்கிறது நமக்கு இது தீட்டாங்கிறது, இப்போ இதில் நமக்கு தீட்டா அப்படிங்கிறது என்ன வரும், காஸ் இன்வர்ஸ் இசட் வரும். ஸோ இந்த ஃபார்முலா அப்படி எழுதணும்னா மைனஸ் காஸ் இன்வர்ஸ் இசட் ஈக்குவல் டு xy மைனஸ் ரூட் 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு இன்ட்டு ரூட் 1 மைனஸ் ஒய் ஸ்கொயர். இப்போ இங்கே நம்ம ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் ரூட் எடுக்க போகிறோம். ஸோ மைனஸ் காஸ் இன்வர்ஸ், இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ் காசும் மைனஸ் காசும் காஸ் இன்வர்ஸ் என்னது கேன்சல் ஆகிடும். minus z the whole squared equal to xy the whole squared minus, இப்போ நமக்கு ரூட் ஏ இன்ட்டு ரூட் பி என்னது ரூட் ஏபி. ஸோ அதே மாதிரி இப்போ இதை நம்ம எழுதணும்னா ரூட் 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் 1 மைனஸ் ஒய் ஸ்கொயர். இப்போ இசட்டை நம்ம ஸ்கொயர் பண்ணோம்னா இசட் ஸ்கொயர் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு ஒய் ஸ்கொயர். இப்போ இங்கே ஒரு நிமிஷம், இங்கே வந்து இப்போ நம்ம இந்த இடத்துல நம்ம ஸ்கொயர் பண்ண வேண்டாம். இப்போ இந்த காஸ் இன்வர்ஸும் கேன்சல் ஆயிடுது, மைனஸ் இசட்ஒய் வருது, எக்ஸ்ஒய் மைனஸ் இது நம்ம என்ன பண்ணிடுறோம் ரூட் 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் 1 மைனஸ் ஒய் ஸ்கொயர்னு போடுறோம். அடுத்து இந்த ப்ளஸ் எக்ஸ்ஒய் அங்கிட்டு நமக்கு மைனஸ் எக்ஸ்ஒய்னு போட்டுக்கலாம். ஸோ அப்போ மைனஸ் ரூட் 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் 1 மைனஸ் ஒய் ஸ்கொயர். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், so minus xy minus z the whole square equal to, இதிலே நம்ம என்ன பண்ணலாம், மைனஸை காமனாக எடுத்துட்டோம்னா xy plus zன்னு வரும், the whole square. இப்போ இங்கே மைனஸ் ரூட்
1 minus x squared 1 minus y squared. இப்போ இந்த ஸ்கொயரும் இந்த ரூட்டும் கேன்சல் ஆகிடும். இப்போ இந்த மைனஸுக்கும் ஸ்கொயர் தான், ஏன்னா மைனஸ் நமக்கு என்ன இருக்குது இங்கே இன்ட்டில் இருக்குது. ஸோ மைனஸ் ஸ்கொயர் ஈக்குவல் என்னது ப்ளஸ் ஆகிடும், ஏன்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ஈக்குவல் என்னது ப்ளஸ்ஸு. அதே மாதிரி இங்கே இந்த மைனஸ் நமக்கு என்னது ப்ளஸ்ஸாக மாறிடும். இப்போ இது நமக்கு இந்த xy plus z the whole square. இப்போ நமக்கு மீது என்ன இருக்கும், xy plus z the whole square equal to 1 minus x squared 1 minus y squared. இது நமக்கு a plus b the whole square ஃபார்முலா அப்படி இருக்கா. அப்போ a square plus b square 2ab equal to இங்கே மல்டிப்ளை பண்ணோம்னா 1 minus y squared minus x squared minus into minus plus x squared into y squared. அந்த டேர்ம் ஃபுல்லாத்தையும் நம்ம இங்கிட்டு கொண்டு வந்துட்டோம்னா x squared y squared plus z squared plus 2xy minus 1 plus y squared plus x squared minus x squared y squared equal to 0. இப்போ இந்த மைனஸும் இந்த ப்ளஸ்ஸும் கேன்சல் ஆகிடும். மீது நமக்கு x squared plus y squared plus z squared plus 2xy equal to இந்த ப்ளஸ் ஒன் இங்கிட்டு இந்த மைனஸ் ஒன் இங்கிட்டு நமக்கு ப்ளஸ் ஒன் கொண்டு வந்துடும். ஸோ நம்ம காண்பிக்க வேண்டியது என்னது, x squared plus y squared plus z squared plus 2xy. இப்போ நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் சம்முக்கு போயிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா டிஏ பொது வித்தியாசமாக கொண்டு. ஸோ இப்போ நமக்கு ஒரு A1 A2 A3லேருந்து AN இருக்கு. இதை டி தான் நமக்கு என்னது பொது வித்தியாசம் சொல்றாங்க. ஸோ ஒரு பொது வித்தியாசம் நம்ம டி எப்படி கண்டுபிடிப்போம், A2 மைனஸ் A1. ஸோ ரிவர்ஸா A2 மைனஸ் A1 A3 மைனஸ் A2 A4 மைனஸ் A3 இப்படி தான் என்ன செய்வோம், மைனஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம கொடுத்துருக்கதையும் நம்ம என்ன செய்யணும், அந்த டி பொது வித்தியாசமாக எடுத்துக்கிட்டு நம்ம செய்யணும். இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் டேர்ன் இன்வர்ஸ் டி பை 1 ப்ளஸ் A1 A2ன்னு எடுத்துக்கிறேன். ஸோ இங்கே நமக்கு என்னென்ன இருக்குது, A1 A2 இருக்குது. இப்போ இந்த டியை நம்ம என்ன செய்யலாம், டேர்ன் இன்வர்ஸ் A2 மைனஸ் A1, ஏன்னா கீழே என்ன இருக்குது A1 A2. ஸோ அதனால A2 மைனஸ் A1. இப்போ 1 ப்ளஸ் A1 A2. இப்போ இது நமக்கு எந்த ஃபார்முலா அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டேர்ன் இன்வர்ஸ் எக்ஸ் மைனஸ் ஒய் பை 1 ப்ளஸ் XY ஈக்குவல் டு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா டேர்ன் இன்வர்ஸ் x1 மைனஸ் டேர்ன் இன்வர்ஸ் எக்ஸ் மைனஸ் டேர்ன் இன்வர்ஸ் ஒய். அப்போது இந்த இடத்துல இதை எக்ஸ்ன்னு சொல்கிறாங்க, இதை ஒய்ன்னு சொல்கிறோம். ஸோ இதில் அப்படி எழுதலாம். அப்போ இது நமக்கு எப்படி வரும், ஈக்குவல் டு டேர்ன் இன்வர்ஸ் A2 மைனஸ் டேர்ன் இன்வர்ஸ் A1. இப்போ அதே மாதிரி நம்ம டேர்ன் இன்வர்ஸ் D பை செகண்ட் எடுக்கிறோம் 1 ப்ளஸ் A2 A3. இப்போ டேர்ன் இன்வர்ஸ் D வந்து என்னது, இங்கே நமக்கு என்ன இருக்குது A2வும் A3யும். ஸோ அப்போ A3 மைனஸ் A2 பை 1 ப்ளஸ் A1 A2. ஸோ இதுவும் நமக்கு அதே ஃபார்முலா அப்படி இருக்கிறதால இங்கே நமக்கு என்ன வரும், டேர்ன் இன்வர்ஸ் இது வந்து எக்ஸு, இது நமக்கு ஒய். டேர்ன் இன்வர்ஸ் A3 மைனஸ் டேர்ன் இன்வர்ஸ் A2. இப்படியே நமக்கு என்ன செய்யுது, டாட் டாட்டா போயிட்டு டேர்ன் இன்வர்ஸ் D by 1 plus AN minus 1. So equal to turn inverse AN minus 1 by one plus AN minus 1 equal to turn inverse AN minus turn inverse AN minus 1. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அந்த பிராக்கெட்டுக்குள்ள என்ன செய்ய போறோம், அப்ளை பண்ண போறோம். ஈக்குவல் டு டர்ன், ஃபர்ஸ்ட் ஒன்றுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், டர்ன் இன்வர்ஸ் A2 மைனஸ் டர்ன் இன்வர்ஸ் A1. இது ஃபர்ஸ்ட் ஒன்.
next plus tan inverse A3 minus tan inverse A2 plus இப்படியே நமக்கு என்ன செய்யுது டாட்டா போயிட்டே இருக்கு. ஸோ இதில் என்ன வரும்னு வாய்ப்பு இருக்குன்னா tan inverse A4 minus tan inverse A3. ஏன்னா நம்ம ஏற்கனவே D என்ன பார்த்தோம், A2 minus A1, A3 minus A1 அப்படியே ரிவர்ஸாக வரும், A5 minus A4. இந்த 2 வந்து இங்கிட்டு வந்துடுது, இந்த 3 இங்கிட்டு வருது, இந்த 4 இங்கிட்டு வருது. ஸோ இப்படி தான் நமக்கு போயிட்டே இருக்கும். அப்போது இதுக்கு அடுத்த டேர்ம் நமக்கு கண்டிப்பாக என்ன செய்யும், இதுவாக தான் இருக்கும். இப்படியே நம்ம எல்லாத்தையும் எழுத முடியாது. ஸோ அதனால தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், டாட்டா வச்சு ப்ளஸ் இது வந்து எப்படி இருக்குதா, டேர்ன் இன்வர்ஸ் ஏஎன் மைனஸ் டேர்ன் இன்வர்ஸ் ஏஎன் மைனஸ் 1 வரைக்கும் இருக்கு. இப்போ இங்கே நமக்கு இந்த ப்ளஸ்ஸும் இந்த மைனஸும் கேன்சல் ஆகிடும். இப்போது நம்ம சம்மப்படி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தான் கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் இதுக்கு அடுத்த டேர்ம் என்னவா வரும்னு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தா டேர்ன் இன்வர்ஸ் A4 மைனஸ் டேர்ன் இன்வர்ஸ் A3. ஸோ அடுத்தது டேர்ன் இன்வர்ஸ் A5 மைனஸ் A4 இப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ இங்கே நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3யும் அடியாயிடு எப்படினாலும். ஆனால் இந்த A1க்கு வந்து கேன்சல் பண்ணால் எதுவுமே வராது. ஏன்னா அடுத்து போக போக A5, A6, A7 தான் போய்கிட்டே இருக்கும். அப்போது நமக்கு மீதம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டேர்ன் இன்வர்ஸ் மைனஸ் டேர்ன் இன்வர்ஸ் A1 ஸோ ப்ளஸ் டேர்ன் இன்வர்ஸ் ஏஎன். இது மட்டும்தான் லாஸ்ட்டாக நமக்கு என்னது மீதம் இருக்கும். மற்றதெல்லாம் என்ன செஞ்சிடும், நமக்கு கேன்சல் ஆகிடும். இப்போ இந்த மைனஸ் நம்ம மாற்றி எழுத போகிறோம். ஈக்குவல் டு டேர்ன் இன்வர்ஸ் ஏஎன் மைனஸ் டேர்ன் இன்வர்ஸ் A1. இப்போ இது நமக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டேர்ன் இன்வர்ஸ் an minus a1 by 1 plus இப்போ இதில் நம்ம டேர்ன் இன்வர்ஸும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா an minus a1 by 1 plus an a1. ஸோ இன்ட்டில் இருக்கிறதால எப்படினாலும் மாற்றி எழுதிக்கலாம். a1 a1நாலும் an a1நாலும் ஒன்று தான். ஸோ அப்போ நம்ம நிரூபிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா an minus a1 1 plus a1 an. நம்ம சம்மில் இருக்க மாதிரியே கூட மாற்றி எழுதிக்கலாம். an minus a1 by 1 plus a1 an. ஸோ எப்படினாலும் நம்ம மாற்றி போட்டுக்கலாம். நம்ம அப்படி நிரூபிக்கணும்னு சொன்னதால ஸோ கரெக்டாக நம்ம என்ன செஞ்சுட்டோம், இங்கே ப்ளஸ்னா ப்ளஸ்ஸு நமக்கு தேவையானது ப்ளஸ்ஸு a1 an. ஸோ இது நமக்கு மாறாமல் கரெக்டாக வந்துட்டு ஆன்சர் கரெக்ட் தான்.